हेलो व्यूवर्स, वेलकम टू विशाली अम्मा किचन। नंद लक्ष्मी पेस रहे हैं। इनकी नम्बर सूपर और मश्रूम ग्रेवी पड़ान। इतक वो ना एक मश्रूम बटन मश्रूम्स। मश्रूमन वो तमिल का मश्रूम्स वेना एपीना बी फाइव विटमिन नया अंड इम्यून सिस्टम नलबड़ा वो सो नो नोड़ा सीक्रम वरा अंड सीएलए फैटी आसिड इत वो आंटी कार्सिनोजेनिक प्रॉपर्टी कैंसर वराम तक अंड पैंटोथेनिक आसिड अदा बी फाइव विटमिन बी विटमिन नया बी वन बी टू बी थ्री बी फोर बी फाइव बी सिक्स बी फाइव विटमिन नया पैंटोथेनिक आसिड इत वो लिवर को रोमे हेल्प नचुपे वे अंड नजी को सेलस हेल्थ वो मश्रूम कैपिटा इतने आंटी एजिंग प्रॉपर्टीज़ नया वयसा उ मुखते वो श्रिंग्सा वरा मुखे वो स्रम ना वो एज प्रास कमिया कमी पड़ो so, वो डयट कंपा मश्रूम्स सेतको ना इतक मश्रूम बटन मश्रूम्स मश्रूम्सलिए वे फैट कैलरी सोडियम वो रोम कमिया अंड वे रोम फैबर प्रोटीनसुम ना सो नहीं धारा एल अंड नया मिनरल पोटाशियम सेलिनियम कॉपर जिंक मैग्नीशियम मादी नया मिनरलसा ऑयस्टर मश्रूम अरब सत् रे ना अगर सापड़ा अंड बी कॉम्प्लेक्स बी विटमिन रोमे ना मश्रूम्स सो इतना वरें वेजिटेबल ये वो विटमिन डी उटमिन डी कैजिटेबल केजिटेबल नहीं सापड़ा नहीं फ्रूट फ्रूटो वजिटबलो ये मश्रूम्स नहीं सापड़ा कैंसर फैटिंग प्राप्टी कोलेस्ट्रॉल सुले अंड वे नया आंटी इंफ्लमेटरी प्राप्टी अड़पा इंफ्लमेन आचनाको सीक्रम सर आगे तनम मेडिसिनल प्राप्टी वादीनाक एक्सलें सोर्स आफ प्रोटीन अोटीन नया इत वो ना वो ग्रोथ रोम ना मीट चिकन फिशन सापड़ी अक प्रोटीनसो अक्वलेंट सो अपड़ना मश्रूम्स नहीं सापड़ा वेजिटेरियनसा इत कंपा सापड़ा सो वो कार्बोहैड्रेट्स 57% 14% फैटों फैबर फैट सुत अंड वो ब्लड शुगर लेवल ना कमी पड़ो डयाबटीसव सापड़ा कुछ अलवोड़ सापड़ा ऐसा वह लो ग्लाइसेमिक शुगर अंड मश्रूम्स वेट के तक नहीं पर्संटेज प्रोटीन प्रोटीन रोमनाक नहीं मश्रूम्स डयट सेक एक्सरसाइज पड़ेवेंगे वह बॉडी बिल्डिंग मसल मश्रूम्स धारा एल बी विटमिन रोमे ना सो मश्रूम्स वह ना हेल्थ बेनिफिट्स ना उन्न इू सम मोतमनाक इत वो वेट लॉस वेट लॉस को रोमे नल्को बिकॉज कार्बोहैड्रेट कमी कम कंटेंट वो रोम कमिया कोलेस्ट्रॉल फैटा अवलो बट प्रोटीन नया अंड अब्सॉर्प्शन ऑफ इरुम्ब अब्सॉर्प्शन नया विटमिन्स नया मिनरल्स ब्लड प्रेशर कमी पड़ो अंड इम्यून सिस्टम अधिकरिक्कुरदु उंगा बोन हेल्थ रोमे नया स्ट्रांग आगुम बोनला अंड एल विधान मोस्ट ऑफ द ब्रेस्ट कैंसर प्रोस्टेट कैंसर वो प्रिवेंट पड़ो वराम तक कोलेस्ट्रॉल रोमे कमी अंड डायबिटिक्स डायबिटिक्स वह इन्फेक्शन वरिया उड़े सीक्रम डायबिटिक्स यार सीक्रम इन्फेक्शन वो अंत इन्फेक्शन वराम तक तम मश्रूम्स कालन सो वार अट्लीस्ट और ना की कालन उयट सेको सो कालन ना वह सो पॉइजनस कालानू नहीं वो डिफ्रेंसको कड़े विक्र एडिबल कालान मट सापड़ें सापड़ो सो इतना न्यूट्रिशन रोमे नया नाम वो सापड़े और इन बट ये ना चलें अलवोड़क ना अंड इनका कालान वे नया विधान मा वा ना कल नम तोटे चड़ेल ना वो सो एमें सापड़ मादी सब पॉइजन कालानू नहीं पात अति आरची पड़नों आक्चुअल नहीं कड़े विक्र एडिबल कालान मट वांगी सापड़ेंगे नहीं कल सापी।
அதனால் இங்கே பட்டன் மஷ்ரூம்ஸு கடையில் வைக்கிறாங்க, இந்த பேக்கெட்டில் வைப்பாங்க, பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸில் கிடைக்கும். அந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டில் போய் கண்டிப்பாக இந்த காளான் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களாக வந்து உங்கள் தோட்டத்தில் போய் செடியில் போய் ஏதாவது காளான் எடுத்து சாப்பிடக்கூடாது. ஸோ எது பாய்சனஸ் எது இதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ அதை பற்றி தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்டு பண்ணால் ஓகே. ஸோ நான் இப்போ பாருங்கள் இந்த ஃபோட்டோலாம் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து நீங்கள் சாப்பிட்ற காளான், இந்த மாதிரி காளான்லாம் நீங்கள் சாப்பிடலாம். இதெல்லாம் எடிபிளானது. ஸோ நான் நம்ம இப்போது யூஸ் பண்ணுற காளான் வந்து பாருங்கள் அகாரியஸ் லாஸ்போரியஸ், அது அதுதான் இப்போது யூஸ் பண்ண போகிறோம், பட்டன் மஷ்ரூம்ஸ். ஸோ இது எப்படி பண்ணலாம்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். மசாலா ஓகே, காளான் மசாலா. ஸோ முதல்ல கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ஸோ இதை நல்லா வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் லேசாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துருங்க. ஸோ நல்லா வதக்கிட்டே இருங்க, அது லைட்டு ப்ரௌன் ஆகிற வரைக்கும். இது பாருங்கள் லேசாக ப்ரௌன் ஆகிடுத்து. இப்போது இஞ்சியும் பூண்டும் நான் வந்துட்டு நல்லா சதைச்சி போட்டிருக்கேன். 4-5 பல் பூண்டும் 1 இன்ச் இஞ்சியும் வந்து நல்லா இடித்து போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் பேஸ்ட்டும் போடலாம், உங்கள் விருப்பம். அடுத்தது நம்ம தக்காளி எடுக்கிறோம். தக்காளியை பொடி பொடியாக நறுக்கிடுங்க. ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ். ஸோ காளானில் நீங்கள் நான் மஷ்ரூம் ஏற்கனவே வந்து மஷ்ரூம் புலாவ் பண்ணியிருக்கேன், மஷ்ரூம் அண்ட் பன்னீர் புலாவ். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம் எப்படி பண்ணியிருக்கேன்னு. ஸோ ஒரு பச்சை மிளகாவை நல்லா கீறி போட்டு இப்போ வந்துட்டு நான் வந்து ஒரு மிளகா பொடி போட்டிருக்கேன், 2 டீஸ்பூன். இப்போ ஜீரகப்பொடி 1 டீஸ்பூன். முடிஞ்ச அளவுக்கு ஜீரகப்பொடி எல்லாத்துலேயும் சேர்த்துக்குங்க, ரொம்பவே நல்லது. இது கரம் மசாலா பொடி 1 டீஸ்பூன். இப்போ ஒரு 500 ml அதாவது 2 கிளாஸ் தண்ணியை விட்டுருங்க. நம்ம கிரேவி பண்ணுறதுனால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் குக் பண்ணலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா குக் ஆகிறதுக்காக தண்ணியை விட்டுருக்கோம். நல்லா கொதி வர அளவுக்கு நீங்கள் வந்துட்டு வெயிட் பண்ணுங்கள், நல்லா கலரி விட்டுகிட்டே இருங்க. இந்த மசாலாவும் அதெல்லாம் வந்து சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மஷ்ரூம்ஸை நல்லபடியாக, நான் 200 கிராம் மஷ்ரூம் எடுத்திருக்கேன், நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மஷ்ரூம் வாங்கின உடனே டபாலில் எடுத்து உடனே வாஷ் பண்ணிடாதீங்க, அது ஒரு நல்ல டிஷ்யூ பேப்பரில் நல்லா தொடச்சிருங்க. அந்த கருப்பு கருப்பாக கொஞ்சம் இருக்கும் மேலெலாம், நல்லா தொடச்சிட்டு டிஷ்யூ பேப்பரில் அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா வெள்ளையாக இருக்கும் மஷ்ரூம்ஸு. நீங்கள் டைரெக்டாக கழுவினீங்கனாக்கா ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும் அந்த தன்மை, அதனால சரியாக வாஷ் பண்ண வராது. ஸோ இது நான் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் போடாமல் தான் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இதில் போட்டு திக்காக கிரேவி மாதிரி பண்ணலாம். ஸோ பாருங்கள் சூப்பராக மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆகிடுத்து. இது நீங்கள் வந்து கொத்தமல்லி பொடியை கட் பண்ணி மேலே தூவிட்டு கார்னிஷ் பண்ணிவிடுங்க. அண்டு கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இது வந்து சப்பாத்தி, நான், ரொட்டி எல்லாத்துக்கும் இது கூட வேணால் தொட்டு சாப்பிட்லாம். ஸோ வீட்டில் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுன்னு. அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.